ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஃபைட்டர் ஃபிஷ்ஷோட அன்பாக்சிங் வீடியோ தான். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம். கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்துலேயே ஒரு பெல் ஐக்கானே வரும், அதையும் கிளிக் பண்ணால் தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க இன்றைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த இதில் ஒவ்வொரு ஃபைட்டரும் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். வாங்க இப்போ மொதல் ஃபைட்டரை அன்பாக்சிங் பண்ணுவோம். இதோட தான் இருக்குது. மொதல் ஃபைட்டரை அன்பாக்சிங் பண்ணி வச்சு இதுதான் அந்த மொதல் ஃபைட்ரு. இப்போ ரெண்டாவது ஃபைட்டர் அன்பாக்சிங் பண்ணுவோம். இந்த ரெண்டாவது ஃபைட்ரு அன்பாக்சிங் பண்ணிடுச்சு. வாங்க மூணாவது ஃபைட்டரை அன்பாக்சிங் பண்ணுவோம். மூணாவது ஃபைட்டரையும் அன்பாக்சிங் பண்ணிடுச்சு. மூணு ஃபைட்டரில் இந்த 3 ஃபைட்டரையும் அன்பாக்சிங் பண்ணிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை மேலும் நீங்கள் பார்க்கணுன்னா பக்கத்தில் வர பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இது மட்டும் வேறு வீடியோ எதுவும் அன்பாக்சிங் வீடியோ போடணுன்னா கீழே உள்ள கமெண்ட்ஸில் போடுங்க. நான் அதுக்கேற்ற மாதிரி நான் அன்பாக்சிங் வீடியோ போடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.